எல்லோருக்கும் வணக்கங்க. வெல்கம் டு சஞ்சய் நானும் vlog சேனல். இன்றைக்கி நம்ம சேனலில் சுக்குமல்லி காஃபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். சுக்குமல்லி காஃபி வாயு, அஜீர்ணம், மந்தம், பசியின்மை, சளிக்கெல்லாம் ரொம்ப நல்லது. தொண்டை கரகரப்பாக இருக்கிறதுக்கெலாம் இந்த சுக்குமல்லி காஃபி குடித்தா தொண்டைக்கு இதமாக இருக்கும். பசிக்காமல் சரியாக சாப்பிடாத பசங்களுக்கு கொடுக்கலாம். பெரியவங்களுக்கு கூட சரியாக சாப்பிட பிடிக்கல, கோல்டாக இருக்குது அப்படிலாம் இருந்ததுன்னா இது ரொம்ப நல்லா கேட்கும். இந்த கிளைமேட்டுக்கு நம்ம இதெல்லாம் செய்து வச்சுக்கிட்டோம்னா நமக்கு கோல்டெல்லாம் வராமல் பார்த்துக்கலாம். சீக்கிரமாக சட்டுன்னு செய்திடலாங்க. வாங்க இது எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். சுக்குமல்லி காஃபிக்கு ஃபஸ்ட்டு தனியா, 1 கப் தனியா எடுத்து வச்சுருக்கேன். மல்லின்னு சொல்லுவாங்க. இது பாருங்கள், இது உடம்புக்கு ரொம்ப நல்லது, குளிர்ச்சியும் கூட. மிளகு சளிக்கு முதல் எதிரி. சளி இருக்கவங்க இந்த மிளகு சேர்த்துக்கிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். தொண்டை கரகரப்பு இதுக்கு எல்லாமே ரொம்ப நல்லது. இது அதிமதுரம், மரத்துண்டு மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு. நம்ம நல்லா உடச்சி வச்சுருக்கேன். மிக்சி ஜாரில் போட்டோம்னா கடகடன்னு சவுண்டு வரும், சீக்கிரத்தில் மசியாது. அதுக்காக நான் கல்லில் போட்டு நல்லா நசுக்கி வச்சுருக்கேன். இது சித்திரத்தையும் பார்த்திங்கன்னா மரத்துண்டு மாதிரி தான் இருக்கும். நல்லா ஒரு மாதிரி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். இதையும் நான் கல்லில் போட்டு இடித்து வச்சுருக்கேன். கோல்டுக்கு ரொம்ப நல்லது இது. சின்ன பசங்களுக்கு சித்திரத்தை ஒரு சின்ன துண்டு போட்டு கொதிக்கிற தண்ணி நல்லா 1/2 டம்ளர் தண்ணியை 1/4 டம்ளர் தண்ணி ஆக்கி கொஞ்சம் பனங்கற்கண்டு போட்டு கொடுத்தா கூட கோல்டுக்கு ரொம்ப நல்லா கேட்கும். இது நல்லா இரும்பல் விடாமல் இரும்புறாங்க பாருங்கள். அவங்கள இதை வாயில் கொஞ்சம் அடக்கிக்கிட்டு, கடிக்கலாம் கூடாது, வாயில் அடக்கிக்கிட்டோம்னா இதோட சாறு மட்டும் நமக்கு தொண்டைக்கு போகும்போது தொண்டை நல்லா கிளியர் ஆகி சளியும் சரியாகும், இரும்பலும் நின்றுடும். சுக்கு கூட பாருங்கள் நல்லா முழுசாக இருக்கும். அதை நான் தோலெல்லாம் வட்டிட்டு கொஞ்சமாக கல்லில் நசுக்கி வச்சுருக்கேன். இந்த மாதிரி நசுக்கி போட்டால் தான் நமக்கு மிக்சி ஜாரில் கொஞ்சம் மசிகிறது வேகமாக மசிஞ்சிடும். சுக்கு ஜீரண சக்திக்கு ரொம்ப நல்லது. பசி இல்லாமல் சரியாக சாப்பிடாத பசங்களுக்கு கூட மல்லி காஃபியெல்லாம் கொடுத்தோம்னா நல்லது. பவுடராக பண்ணி வச்சுருக்கேன். இது மஞ்சளுங்க. இது பாருங்கள், இந்த மாதிரி இருக்குது மஞ்சள். இது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும், அதுக்காக நான் இப்படி நசுக்கி வச்சுருக்கேன். இது சமையல் மஞ்சள். கோல்டு வந்தால் கூட இதை நம்ம லேசாக அப்படியே விளக்கில் நெருப்பில் கொஞ்சமாக காமிச்சிட்டு இதை ஸ்மெல் பண்ணோம்னா மூக்கடைப்பெல்லாம் அடைச்சிட்டு இருக்கும்போது கிளியர் ஆகும். மஞ்சள் நோய் எதிர்ப்பு சத்துக்கு நல்லது, நம்ம உணவுலேயே சேர்த்துக்கணும். இந்த சுக்குமல்லி காஃபியில் நம்ம பால்லாம் கூட பாருங்கள், இருமல் வந்ததுன்னா பாலில் மஞ்சத்தூள் மிளகு போட்டு குடிப்போம் இல்லையா, அந்த மாதிரி தான். அது இதுலேயே சேர்த்துடலாம். இதையும் பார்த்திங்கன்னா நசுக்கி வச்சுருக்கேன். இப்போ இது எல்லாத்தையுமே மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா பவுடராக அரைச்சிக்கலாம். அதுக்கு முன்னாடி தனியாவும் மிளகு மாத்திரம் ஒரு கடாய் வச்சு ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். வாசனை வர வரைக்கும் மாத்திரம் வறுத்தா போதும், கலர் மாறிடக்கூடாது. வெறும் கடாயில் தனியாவை லேசாக சூடு ஏறுற அளவுக்கு வறுத்துக்கலாம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே இருக்க பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ நெக்ஸ்ட் நான் நியூ வீடியோ போஸ்ட் பண்ணுறது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். 2 டீஸ்பூன் மிளகு வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். போதும், இது ஒரு பிளேட்டில் மாற்றிடலாம். வாசனை வர வரைக்கும் வறுத்தா போதும். வறுத்த தனியாவும் மிளகு பாருங்க மிக்சி ஜாரில் வச்சுருக்கேன். 100 கிராம் சுக்கு எடுத்து தட்டி வச்சுருக்கேன். அதிமதுரம் 1 டேபிள் ஸ்பூன் அளவு வச்சுருக்கேன். சித்திரத்தையும் 1 டேபிள் ஸ்பூன் அளவு வச்சுருக்கேன். மஞ்சள் ஒரு பாதி துண்டு நல்லா நசுக்கி வச்சுருக்கேன். இது கூட நம்ம டேஸ்ட்டுக்காக பனங்கற்கண்டு சேர்க்க போகிறோம். இது இருக்கட்டும், கடைசியாக மிக்சி ஜாரில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். சுக்கும் சேர்த்துக்கலாம். அதிமதுரம், சித்திரத்தெல்லாம் கொஞ்சம் பவுடர் ஆகிறதுக்கு லேட் தான், ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். மஞ்சள் மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி நம்ம ஜல்லடையில் நல்லா ஜலிச்சு மறுபடியும் ஒரு திப்பியை மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுக்கலாம். நான் அரைச்சிட்டு காட்டுறேன். மிக்சி ஜாரில் ஒரு முறை அரைச்சிருக்கேன். இந்த மாதிரி திரியாக இருக்குது. திரும்பவும் நம்ம ஜலிச்சுட்டு அந்த திப்பியை போட்டு அரைக்கலாம். அரைச்சதுக்கப்புறம் பவுடர் ஆகிடும், நைஸ் பவுடராகும். அது வரைக்கும் அரைச்சிக்கலாம். அரைச்ச சுக்குமல்லி காஃபி பவுடர் பாருங்கள் இந்த மாதிரி இருக்கும். இந்த திப்பியை நம்ம என்ன செய்யலாம், கொஞ்சம் சூடாக தண்ணி வச்சு இதில் ஒரு 1/2 ஸ்பூன் போட்டு கொதிக்க வச்சு கொஞ்சமாக சுண்டை வச்சு குடிக்கலாம். சளிக்கு நல்லது தான், இதை வேஸ்ட் பண்ண வேண்டாம், அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பவுடர் பாருங்கள் இப்படி இருக்குது. இப்போ நம்ம டேஸ்ட்டுக்காக பனங்கற்கண்டையும் மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா பவுடராக்கி எடுத்துக்கலாம். நல்லா பவுடர் ஆகிடுச்சு பாருங்கள். இது காரமாலாம் இருக்காது, நம்ம பனங்கற்கண்டெல்லாம் சேர்த்துருக்கோம். அதிமதுரத்துக்கும் லேசான இனிப்பு சுவை தான் இருக்கும். அதுலேயுமே கூட சின்ன பசங்களுக்கு கூட பயம் இல்லாமல் கொடுக்கலாம். பாலில் சேர்த்து கொடுத்தாக்கா நல்லா குடிச்சிடுவாங்க. அரைச்ச சுக்குமல்லி காஃபி பவுடரை நம்ம இந்த மாதிரி ஒரு ஏர்டைட் பாட்டிலில் போட்டு வச்சுக்கலாம், கெட்டு போகாது, ரொம்ப நாளைக்கு நல்லாயிருக்கும். 1 டம்ளர் பால் எடுத்து வச்சுருக்கேன், நல்லா சூடான பால். 1 டம்ளர் பாலுக்கு 1 ஸ்பூன் எடுத்துக்கலாம். 1 ஸ்பூன் போட்டுக்கோங்க. காலையில் எழுந்ததும் இதை குடித்தோம்னா தொண்டைக்கு நல்லா இதமாக இருக்கும், நல்ல ஒரு சுறுசுறுப்பாகவும் இருக்கும் நமக்கு. இதை இப்படியே குடிக்க பிடிக்கலன்னா ஃபில்டர் பண்ணி குடிங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் பனங்கற்கண்டு சேர்த்துருக்கோம், எதுவுமே சேர்க்க வேண்டாம். சின்ன பசங்களுக்கு எல்லோ மில்க் அப்படின்னு சொல்லி கொடுங்க. பால் பிடிக்காதவங்க நல்ல ஒரு சூடான தண்ணியில் கலந்து குடிக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும்.
ஃபில்டர் பண்ணிவிட்டேன், கிளாஸில் மாற்றிக்கலாம். இனிமேல் பாருங்கள், நமக்கு கிளைமேட் சேஞ்ச் ஆகுது, குளிர் மழை இந்த மாதிரி தான் இருக்கும். இந்த சீசனில் நம்ம இதை ரெகுலராக எடுத்துகிட்டு வந்தோம்னா கோல்டெல்லாம் இல்லாமல் இருக்கும். கொஞ்சமாக செய்து நீங்களும் யூஸ் பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் நீங்கள் நிறைய கூட செய்துக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் கொடுத்துட்டு சஞ்சய் நானும் vlog சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோ. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.